அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சுராஜ் 855 FE இந்த டிராக்டருடைய பேலர் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட்லாண்ட்ஸ் ரவுண்ட் ஸ்டார் அதிலே 3:2 அப்படிங்கிற சைஸுடைய பேலர் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருந்தோம் 855 உடைய பேலர் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது சிங்கிள் கிளச் ஆர்டினரி ஸ்டேரிங் இந்த வண்டியோடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருந்தோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது 1.5 அடி ஹைட்டும் 3.5 அடி அகலமும் இந்த சைஸில் கட்டக்கூடிய அந்த பேலர் பற்றி பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருந்தோம். தட்டு கட்டுறது இந்த வீடியோவில் 2 அடி ஹைட்டும் 3 அடி அகலமும் இருக்கக்கூடிய இந்த ரவுண்ட் ஸ்டார் பேலருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டர் கியர், சிங்கிள் கிளச், ஈஸி ஸ்டேரிங் இந்த ஆப்ஷன்லேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா பேலர் ஆப்ரேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பர் டேக்கு மேக்ஸிமம் 450லேருந்து 500 கட்டு வரைக்கும் ஓட்டுறதா சொல்கிறாங்க. அண்ணா ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அண்ணா தாங்க ஓனர். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அண்ணாவுடைய ரிவ்யூ பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிங்கிள் கிளச்சாக இருந்தாலும் சரிங்க, 12 கிளச்சாக இருந்தாலும் சரி, டபுள் கிளச்சாக இருந்தாலும் சரி, சைடு கீராக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஆப்ரேட்டர் எந்த அளவுக்கு ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காரு. வண்டி ஆப்ரேட் பண்ணக்கூடிய கியர்னு பார்த்தீங்கன்னா ஹை ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவைப்படுற இடத்துக்கு கிளச்சில் கண்ட்ரோல் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 to 5 இந்த ரேஞ்சில் செட் பண்ணி ரன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராக்கு 40 உருண்டைங்க, 40லேருந்து 45 உருண்டை அந்த ரேஞ்சுக்குள்ளே விட்டுறதா சொல்லியிருக்காங்க. பர் டேக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 450 கட்ட வரைக்கும் மேக்ஸிமம் கட்டுறதா சொல்லியிருக்காங்க. மார்னிங் 9 to ஈவினிங் 9 இந்த ரேஞ்சில் கட்டுறதா சொல்லியிருக்காங்க. சுராஜ் டிராக்டர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஆல்ரெடி நம்ம 744 FE டிராக்டரோட சிங்கிள் கிளச் வண்டி அதனுடைய பேலர் பர்ஃபார்மன்ஸ் போட்டிருந்தோம். அதில் நீங்கள் பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸில் அதில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துட்றேன். ஃப்ரண்ட் கட்டர் மிஷினு, ரீப்பரு இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் வீடியோவும் கொடுத்துட்றாங்க. 855 நம்ம சேனலில் என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோமோ அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றாங்க லிங்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கட்டு பேலர் தான் இதில் போட்டு ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. பேலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்லாண்ட்ஸ் நிறுவனத்துடைய பேலரு, லேட்டஸ்ட்டு மாடல் பேலருங்க, ஃபுல் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய பேலரு. அடுத்தடுத்த வீடியோவில் பேலருடைய ரிவ்யூ தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், கஸ்டமர் ரிவ்யூவும் தெரிஞ்சுக்கலாம். எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா 100% ரெட்லாண்ட்ஸ் பேலர் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. அதனுடைய ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் எடுத்து யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. பேலர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெஸ்ட்டு தான். ரெட்லாண்ட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் எல்லாமே கொஞ்சம் கிட்டேயே இருக்குதுங்க. ஸோ அதனால் சூஸ் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. பேலர் பர்ஃபார்மன்ஸுக்கு பார்த்திங்கன்னா எல்லா வண்டியும் என்ன சேம் மைலேஜோ அதே நார்மலாக கிடைக்கக்கூடிய பேலருக்கு அதே சேம் மைலேஜ் தான் கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ரேஞ்சில் ஆப்ரேட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நார்மல் மைலேஜுங்க 3 லிட்டர் அந்த ரேஞ்சில் தான் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அண்ணா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளச் மட்டும் உங்களுக்கு டபுள் கிளச்சோ இல்லை 12 கிளச்சோ இருந்திருந்தால் கொஞ்சம் ஆப்ரேட்டிங்க்கு கொஞ்சம் குயிக்காக ஒர்க்கு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா மற்ற வண்டிக்கு இதுக்கு எந்த விதமான டிஃப்ரென்ஸும் இல்லை. பேலர் பொறுத்த வரைக்கும் எந்த வண்டியில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். 855க்கு பெஸ்ட்டாக தெரியுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே அடுத்தடுத்த வண்டி 855 XM சைடு கீர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோ பதில் இந்த கஸ்டமர் அந்த அண்ணாவுடைய ரிவ்யூ தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.